Hello everyone, எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் நமஸ்காரம். வெல்கம் டு மை சேனல் அண்ட் திஸ் இஸ் சங்கீதா சிறில். இன்றைக்கி என் வீடியோவில் மேக்னெட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறீங்க. நான் ரொம்ப வருஷமாக கலெக்ட் பண்ண ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸு நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து கலெக்ட் பண்ணியிருக்கேன். பட் நான் போனதில்லை அந்த கண்ட்ரீஸ்க்கெல்லாம். என் ஃப்ரெண்ட்ஸுங்க போயிருப்பாங்க, என் ஹஸ்பண்ட் போயிருப்பார். நான் போன 2 கண்ட்ரி வந்து மலேசியா அண்ட் சிங்கப்பூர். அதுவும் நான் மலேசியாவில் உள்ளே சுற்றி பார்க்கல, ஜஸ்ட் ஏர்போர்ட் வரைக்கும் தான் போயிருக்கேன் பெரும்பாலும். ஸோ நிறைய பேர் அவங்க போய் வாங்கிட்டு வருவாங்க. பட் நம்ம எல்லா வேர்ல்டு ஃபுல்லாக நம்மளால் போக முடியாது. ஸோ எவ்வளோ தூரம் போகிறீங்களோ அவ்வளோ வாங்கி வந்து நிறைய பேர் வைப்பாங்க கலெக்ஷன். பட் எனக்கு எப்படின்னா, நான் போகலன்னா கூட ஹோல் வேர்ல்டில் இருக்கிற எல்லா மேக்னெட்டும் கலெக்ட் பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்தது அந்த காலத்தில். ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக், மேபி 10 years 12 years பேக். So now I lost interest in them. But I used to collect. ஒருவேளை யாருன்னா கிடைச்சா திருப்பி I might start. எனக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா, அப்போ என் பையன் சின்னதில் ஸ்கூல் படிக்கும்போது, ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது, அவன் படித்த ஸ்கூலில் வந்து நிறைய வேறு கண்ட்ரிலேருந்து நிறைய பேர் இருப்பாங்க அங்கே. ஜெர்மனி, மலேசியா, இந்தோனேஷியா, தென் ஃப்ரான்ஸ், அந்த மாதிரி க்ரீஸ், அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நிறைய பேர் வந்து அவங்க ஸ்கூலில் படிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபியூ பீப்புள் ஃப்ரம் பேரண்ட்ஸ் ஃப்ரெண்டானவங்க தான் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க இப்போ இல்லை அவங்கெல்லாம். பட் அவங்க வந்து அவங்க கண்ட்ரிலேருந்து ஹாலிடேஸ்க்கு எப்போவுமே போவாங்க இல்லைங்களா. போயிட்டு வரும்போது மேக்னெட்ஸ் எல்லாம் எனக்கு வாங்கிட்டு வந்து தருவாங்க. கொஞ்சம் என் ஹஸ்பண்ட் போய் வாங்கிட்டு வந்தார். ஸோ அந்த மேக்னெட்ஸ் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலான் இருக்கேன். ஸோ லெட்ஸ் ஸ்டார்ட் காய்ஸ். இதில் இவ்வளோ மேக்னெட் இருக்குது, ஒரு கூடை ஃபுல்லாக. இன்னும் மிச்சம் கூட எங்கேயோ பாக்ஸ்லலாம் வச்சுருப்பேன். உடஞ்சி பீஸ் ஆனது இதெல்லாம் வந்து சம்டைம்ஸ் வந்து இந்த மேக்னெட் தனியாக வந்துட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் கூட எங்கேயோ வச்சுருக்கேன். எங்கே வச்சுருக்கேன்னு தான் தெரியல. கிடைச்சது இந்த பாக்ஸு. அந்த பாக்ஸ்க்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இதில் வந்து ஃபியூ கண்ட்ரீஸ் இருக்குது. இதில் வந்து நான் போன கண்ட்ரி வந்து வெறும் சிங்கப்பூர், மலேசியா, இந்தியா அந்த மாதிரி தான். மற்றபடி எல்லாம் வந்து என் ஹஸ்பண்டு போயிருப்பார் பாதி கொஞ்சம் ஊருக்கு. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸுங்க அங்கேருந்து ஃப்ரம் தட் பிளேஸ் ஹூ லிவ்ஸ் தேர், அவங்கக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து கலெக்ட் பண்ண மேக்னெட்ஸ் தான் இங்கே இருக்குது. ஸோ இப்போ இதில் என்ன இருக்குன்னு பார்ப்பதுக்கு முன்னாடி, லாஸ்ட் வீக் வீடியோவில் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்திருந்தேன் பாருங்க, க்ராசரிஸ் அண்ட் இது. அங்கே வந்து ரிஜெக்ட் ஷாப்னு ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் இந்த ஊரில் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவில் மாத்திரம் தான் ரிஜெக்ட் ஷாப்னு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். வேறு ஸ்டேட்டில் இல்லை, ஆஸ்திரேலியாவில். ஸோ நான் வந்து எப்பொழுதும் எந்த கடைக்குனா போனாக்கா ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜ் மேக்னெட் தேடுவேன் ஒரு காலத்துலலாம், லாங் பேக். ஸோ ஐ லாஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இன் தட், ஆஸ் ஐ சேட். பட் தென் இந்த லாஸ்ட் வீக் போகும்போது இது வாங்கிட்டு வந்தேன். அங்கே இருந்தது நேற்று லாஸ்ட் வீக் வீடியோவில். பட் அதை நான் வந்து மறந்துட்டேன் காட்டுறதுக்கு. நிறைய இருந்தது அந்த மாதிரி திங்ஸ், நான் மறந்துட்டேன். டைம் ரொம்ப ஆயிடுச்சு. நிறைய இட் டுக் அ லாங் டைம் ஃபார் மீ. அதெல்லாம் வந்து கட் பண்ணிட்டேன் பாதி இன்ஃபர்மேஷன்ஸு. ஸோ அதில் இந்த மேக்னெட்டை நான் வாங்கிட்டு வந்ததை நான் உங்களுக்கு சொல்லறதுக்கு மறந்துட்டேன். லுக் அட் திஸ் மேக்னெட், இட்ஸ் ஸோ பியூட்டிஃபுல். I really loved the wordings in this. Dear alcohol, we had a deal. You would make me funnier, smarter and a better dancer. I saw the video. We need to talk. இதை பார்த்தவொடனே என் ஃபேமிலியில் ஒரு இன்சிடெண்ட் ஞாபகம் வந்துச்சு. நியூ இயருக்கு எல்லாரும் பெரியவங்க வீட்டில் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ வீடியோவை ரெக்கார்ட் பண்ணாங்க, கேமரா எடுத்து. அது வந்து ரெக்கார்ட் பண்ணாமே ஆன் பண்ணிவிட்டு ஹோல் ப்ரோக்ராம் பண்ணாங்க. நெக்ஸ்ட் டே காலையில் வீடியோ இல்லை கம்ப்ளீட்லி. அப்புறம் வந்து நம்ம மெமரிஸில் தான் இருக்கவங்க பயங்கரமாக டான்ஸ் ஆடினாங்க அப்படின்ட்டு. அது ரெக்கார்ட் பண்ணியிருந்தா டிலீட் பண்ணிட்டாங்களா இல்லை ரெக்கார்டே பண்ணலையா அப்படின்னு தெரியல. ஸோ இந்த பார்த்தவொடனே எனக்கு அந்த ஞாபகம் வந்துடுச்சு. அதனால அது வாங்கினேன். அப்புறம் இந்த மேக்னெட்டும் ரொம்ப பிடிச்சிச்சு. Dear Karma, I have a list of people you missed and I definitely think that Karma கொஞ்சம் பேரை மறந்துடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். So I love this one also. It's funny and also நிறைய லாஜிக்கல் திங்கிங் இருக்குது இதில். And this one also, I love it. You can't fix stupid even with duct tape அப்படின்ட்டு. So it's like worn out பிளாஸ்டிக்கா உட்டா தெரியல எனக்கு. Very nice magnet. I don't know what material is this. அட்டை இல்லை, ஆனால் லுக்ஸ் லைக் அட்டையா என்னன்னு தெரியல எனக்கு. ஸோ நல்லா இருந்தது. ஸோ இது 3 ரொம்ப வருஷம் கழித்து லாஸ்ட் வீக் தான் வாங்கிட்டு வந்தேன். And I forgot to mention the last video, which I love it.
நிறைய ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் இங்கே ஃபுல்லாக ஒட்டி வச்சுருந்தாங்க கம்ப்ளீட்லி இங்கே. ஸோ தென் ஆஃப்டர் சம்டைம்ஸ் வந்து என் பையன் என்ன பண்ணுவான், இப்படி வந்து ஃபோர்ஸாக ஃப்ரிட்ஜை திறக்குவான். இப்படி திறந்து இப்படி மூடினோடனே எல்லாம் இங்கே கீழே விழுந்துரும் டப்ப டப்ப டப்பான்னு. இந்த மாதிரி நிறைய இங்கே உடஞ்சிருக்கு, நான் காட்டுறேன் வீடியோவில். இதை பாருங்கள், இந்த மேக்னெட்டு இருக்கு பாருங்கள். இது சம்டைம்ஸ் தனியாக வந்தது இருக்கும், இல்லாட்டி கீழே விழுந்து இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் இருக்குது பாருங்கள். கைண்ட் ஆஃப் இது ஒடிகிற மெட்டீரியல், என்ன நாட் even a porcelain. எனக்கு தெரியல என்ன மெட்டீரியல் இது பண்ணிக்கிறாங்கன்னு. ஸோ கீழே விழுந்தோடனே பாதியாக ஒடிஞ்சிரும். அந்த மாதிரி பாருங்கள், இதெல்லாம் அப்படி ஒடிஞ்சது தான். திஸ் இஸ் ஈஜிப்ட் பிரமிட். ஒரு ஆஃப் அப்படியே ஒடிச்சிருப்பான், எங்கேயோ இருக்கும். ஸோ இதெல்லாம் மேலேருந்து நான் ஒட்டலான்னு வச்சுருக்கேன். ஒட்டினா நல்லாயிருக்கும். இங்கே ஒட்டி வச்சுருப்பான், இங்கே ஒட்டி வச்சுருப்பாங்க பாருங்கள். சம்டைம்ஸ் கை தட்டி இல்லாட்டி இப்படி போய் இழுத்துட்டு இருப்போம் அது சின்னதில். ஐ மீன் நான் வந்து இந்த மேக்னெட் கலெக்ஷன் வந்து ஐம் டாக்கிங் 10 years ஸ்டோரி. இது வந்து இப்படி போய் இதை எடுத்து இப்படி பண்ணிகிட்டே இருப்பான் இங்கே வந்து நின்றுட்டு, இல்லாட்டா இப்படி போய் எடுத்துட்டு இருப்பான் என் பையன். ஸோ வந்து அந்த மாதிரி நிறைய கீழே விழுந்து உடஞ்சது. அது ஒரு ரீசன் நான் ஃப்ரிட்ஜில் வைக்காததுக்கு. ரெண்டாவது வந்து நம்ம சமைக்கிறதுனால இங்கே வந்து கொஞ்சம் ஆயிலி ஸ்டிக்கி திங்ஸ் எல்லாம் வந்துடும் இந்த ஃப்ரிட்ஜில். ஐ கிளீன் இட் எவ்ரி டே. மேலே எப்பவுமே இந்த துண்டு கையில் இருக்கும் என் கையில். ஸோ அது எப்பவுமே தொடச்சி க்ளீனாக தான் வச்சுருப்பேன் இந்த பொடியை. நான் நார்மலாக வந்து தண்ணி போட்டு தண்ணியில் பிடிக்க மாட்டேன். இங்கே கீழே எப்பவுமே இங்கே போட்டு வச்சுருப்பேன். இங்கே ஒன்று எமர்ஜென்சிக்கு ஒரு துண்டு. இந்த துண்டில் தான் இப்படி இழுத்து சமைக்கிறதுக்கு எதுக்கு நான் தேவைன்னா இப்படி டக்குன்னு ஓப்பன் பண்ணுவேன். இப்படி சமைக்கிறதுக்கு எதனா தேவைன்னா இங்கே ஃபாஸ்ட்டாக ஓப்பன் பண்ணுவேன். அப்படியும் என்னைக்குனா தண்ணியில் தொட்டுட்டேன்னா அது உடனே வந்து நான் அப்படியே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே அதை ஃபஸ்ட்டு தொடச்சிடுவேன் நான். ஸோ நார்மலாக இது க்ளீனாக தான் இருக்கும். பட் அந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட் இருந்தது பாருங்கள் அந்த காலத்தில். ஐ ஷோ யூ இன் அ மொமெண்ட். ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் ஒட்டிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. எனக்கு வந்து துடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த ஃப்ரிட்ஜில் மேக்னெட்ஸு ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கிறதுனால இந்த சந்துலலாம் போய் கொஞ்சம் ஆயில் ஸ்டெயின்ஸ் மாதிரி தெரியும் இல்லைங்களா, ஒரு மாதிரி பிச்சு பிச்சுன்னு இருக்கும். அந்த மாதிரி போய் ஒட்டிக்கிட்டு ஸ்டிக்காக இருக்கிறதுனால இன்பிட்வீனில் எனக்கு கொஞ்ச நாள் விட்டோன்னு வச்சுக்கோங்க. இப்படி எடுத்தா ஃபுல்லாக இந்த இடம் ஒண்டி க்ளீனாக இருக்கும், சுற்றி ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக இருக்கும். இது மேலே எல்லாம் ஒட்டிட்டு ஸ்டிக்கியாக இருந்தது. புதுசில் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வருஷமாக அப்படியே யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இது வந்து அழுக்காயிடும். எனக்கு அது பிடிக்கல. ஸோ அதனால தான் மெயின் ரீசன். கிளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரெண்டாவது அந்த ஃபேஷன், ஐ திங்க் தட் ஸ்டைல், அந்த டெக்கரில் வந்து ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் ஒட்டி வைக்கிறது ஃப்ரிட்ஜில் போயிடுச்சுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அண்ட் nowadays I don't like it also. இது ஜஸ்ட் உங்கள் வீடியோக்காக இங்கே வச்சுருக்கேன், இந்த வீடியோ காட்டுறதுக்காக. தென் ஐ எம் கோயிங் டு ரிமூவ் திஸ் ஒன் ஆல்சோ. வெரி வெரி ரேர். இந்த ஒரு 2 பிக்சர் இந்த ஒரு பேப்பர் வச்சுருப்பேன் எப்போ நான் என் பையனோட டைம் டேபிள். அது கூட நான் வந்து முதல்லலாம் என்ன பண்ணேன்னு தெரியுங்களா, அவன் ரூம் இருக்கு இல்லைங்களா, பெட்ரூம், அந்த பெட்ரூம் டோரில் டேப் போட்டு எல்லாத்தையும் ஒட்டி வச்சிருவேன் டோரில். அப்போ எனக்கு இங்கே ஃப்ரண்ட்டில் எதுவும் பிரச்சனை இருக்காது பாருங்கள். நான் எனக்கு எதாவது தேவைன்னா நான் அவன் ரூமில் போய் பார்த்துப்பேன். ஸோ நான் வந்து இப்போதைக்கு சும்மா இங்கே ஒட்டி வச்சுருக்கேன். யூஸ்வலாக வந்து இந்த ஒரு பேப்பர் தான் இங்கே இருக்கும். பட் நிறைய பசங்க இருக்கிற வீட்டிலலாம் நிறைய ஃப்ரிட்ஜை சுற்றி பேப்பர் வச்சுருப்பாங்க. அண்ட் நவ் ஐ எம் திங்கிங் தட் இட்ஸ் நாட் நைஸ். அது ஃபேஷன் போயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். இட் லுக்ஸ் மெஸ்ஸி. கிச்சன் வந்து ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. ஐம் சாரி இஃப் சம்ஒன் இஸ் கீப்பிங் இட். பட் நான் நினைக்கிறது தான் இப்போ வீடியோவில் சொல்லிட்டு இருக்கேன். நான் ஏன் வைக்கிறதில்ல ஃப்ரிட்ஜ் மேக்னெட், நான் என்ன நினைக்கிறேன், ஏன் அதை வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்றதுனால. ஸோ நம்ம எப்பவுமே அது வந்து ஒரு மாதிரி இப்படி திறக்கும் போது மூடும் போது எல்லாம் அந்த பேப்பர்ஸ் எல்லாம் நிறைய இந்த பக்கம் அந்த பக்கம் இருந்துச்சுன்னா நல்லா இல்லை. ஸோ அதனால நான் வந்து எதுவும் இதில் வைக்கிறதுல க்ளீனாக இருக்கும். இப்போ வர டிசைன்லலாம் பாருங்கள், ஃப்ரிட்ஜு வந்து அப்படியே கபோர்டோடவே ஃபிக்ஸ் ஆகிட்டு வருது. யூ டோன்ட் ஈவன் see this metal outside. ஒரு வுட்டில் தான் கவர்டில் இருக்கும். ஸோ வுட்டில் கவர்டில் இருந்தால் நம்ம ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் எல்லாம் டெக்கர் பண்ண முடியாது. அண்ட் இட் லுக்ஸ் நீட் ஆல்சோ. இதெல்லாம் நம்ம பழைய காலத்துனால நம்ம எப்படி இருக்குது. இப்போ வந்து வுட் பண்ணாங்கன்னா யாருன்னா அது வந்து ஃபுல்லாக ஃப்ரிட்ஜு வந்து கவர்ட் பண்ணிடுவாங்க. ஒன் ஆஃப் மை ஃப்ரெண்டு வீட்டில் இருக்குது பெரிய பெரிய ஃப்ரிட்ஜ். அவங்க வீட்டில், அவங்க ஆசி, வெறும் ஃப்ரீசர் தான் இருக்கும். ஃப்ரிட்ஜுன்றது நம்ம வந்து ஃப்ரிட்ஜு சும்மா காய்கறி அது இது வைக்கிறோம். அவங்க வந்து ஃப்ரீசரில் எல்லாமே வைப்பாங்க, ஒரு வைன் ஸ்டாக்கு.
ஃப்ரீசர் தான் 2 ஃப்ரீசர் இருக்கும், 2 ஃப்ரீசர் 2 ஃப்ரிட்ஜ் அந்த மாதிரி இருக்கும் அவங்க வீட்டில். அவங்க ஃப்ரீசர் வந்து இந்த கபோர்ட்லேயே இருக்கும், இந்த மாதிரி கபோர்ட்லேயே கண்டினியூஸாக அப்படியே இருக்கும். தெரியவே தெரியாது அது ஒரு ஃப்ரீசர் 2 இருக்குது அவங்க வீட்டிலன்ட்டு. நம்ம போய் ஓப்பன் பண்ணால் தான் தெரியும், ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் அது ஃப்ரீசர்னு தெரியும். அண்ட் இட் லுக்ஸ் நீட். 2-3 ஃப்ரீசர் வச்சுருப்பாங்க, 2 ஃப்ரீசர் ஒரு ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க அந்த கிச்சனில். இட்ஸ் அ பிக் கிச்சன். அந்த இங்கேருந்து என் வீட்டில் இந்த எண்ட்லேருந்து அந்த எண்டு வரைக்கும் அவங்களுக்கு கிச்சனே இருக்கும். ஸோ அந்த கபோர்டு ஃப்ரிட்ஜ் எல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் இங்கேருந்து பார்க்குறதுக்கு அவங்க வீட்டில். ஸோ எனக்கு அப்பத்தில் ரொம்ப பிடிக்கும் அந்த ஃப்ரிட்ஜு ஃப்ரீசர் பார்த்தா அந்த டிசைனு. ஸோ ஐ டோன்ட் வாண்ட் டு கீப் எனி திங் இன் மை டோர். அதனால நான் வந்து இதை ரிமூவ் பண்ணி வச்சுருவேன். மேபி த ஜஸ்ட் திஸ் மெஷரிங் ஈக்குவல்ஸு. சும்மா எனக்கு அது பிடிக்கும், மெட்டலில் இருக்குது, அதே கலரில் இருக்குது, நான் அதை வச்சுருக்கேன். அதர்வைஸ் ஐ ஜஸ்ட் வாண்டட் டு கீப் இட் க்ளீன். ஸோ நான் என்ன இப்போது வச்சுருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன் குயிக்காக. இது ஒரு இஜிப்ஷியன், இது க்யூட்டாக இருக்குது பாருங்க. நான் அப்படியே பேசிகிட்டே அப்படியே ஓட்டுறேன். நோ பர்டிகுலர் ஆர்டர், டெக்கர்லாம் எதுவும் இல்லை. இது உங்களுக்கு சொன்னேன் நான் பெருமை. இது பாதி ஒடிச்சிட்டான் என் பையன். அண்ட் திஸ் இஸ் ரைஸ் அண்ட் ஷைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹென்னு. இது ஒரு பேர்டு, குக்குபரா. கண்ட்ரி இதெல்லாம் ஒரு சைடில் வைக்கிறேன். இது ஃப்ராக், which I love it. கிச்சன் க்ளோஸ்ட். முதல்ல அதெல்லாம் ஒட்டி வச்சுருந்தேன், இன்னும் கூட ஸ்டிக்கியாக இருக்குது. அது மேலே நீங்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியும். திஸ் இஸ் ஸ்டிக்கி திங். இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக ஒட்டுது, வாஷ் பண்ணாக்கா போவோம். பட் நான் அதை அன்றைக்கி கழட்டி வச்சது அப்படியே இருக்குது. இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு, எப்பவுமே அங்கே இருக்கும். பீச் ஃபஸ்ட்டு ஒட்டிடுறேங்க எல்லாத்தையும். இது ஒரு கண்ணு பாருங்கள், என்ன அழகாக இருக்குது. நார்மலாக ஈஜிப்ட் அண்ட் கிரீஸ் பீப்புள் வந்து, ஐ டோன்ட் நோ வெதர் இட்ஸ் ஈஜிப்ட், கிரீஸ் பீப்புள் ரொம்ப கண்ணோட பிக்சர், கண்ணோட இது கழுத்தில் செயினா ரிங்கு எல்லாம் போடுவாங்க. என்கிட்ட ஒன்று கிரீஸோட மேக்னெட் இருக்குது, காட்டுறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கண். நான் நார்மலாக அதை எப்படி வச்சுருப்பேன் எவ்ரி டைம் ஃப்ரிட்ஜு டைம், அந்த டைமில். There I keep it to look beautiful. This is that grease கண்ணு. இது பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
கோல்ட் கலரில் சூப்பராக இருக்குது. இது ஒரு புத்தா எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். உடஞ்சிடுச்சு இந்த வந்துடுச்சு. இது கம் போட்டு ஒட்டினோம்னா திருப்பி ஒட்டி வைக்கலாம் ஃப்ரிட்ஜில். இது ஒன்று நான் எப்போ இருந்தும் இங்கே வச்சுருப்பேன். முதல்லலாம் எது இல்லைனாலும் இது ஒன்று இங்கே வச்சுருப்பேன். பட் இப்போது அது ஸ்டிக்கர் இல்லாமல் விழுந்துடுச்சு. ஸோ இது ஒன்று பிடிக்க ரொம்ப எனக்கு. ஸோ திஸ் ஒன் ஷுட் கோ ஹியர் ஆர் தேர். கம் இல்லாததுனால இப்போ போடல. அப்புறம் இன்னொரு ஒன்று இன்னொரு ஒன்று வேற ஒன்று அபுதாபி. இது கூட விழுந்து கீழே நல்ல காலம் இது ஒடிஞ்சிருக்கா ஒடியில. பட் மேக்னெட் வந்துடுச்சு. ஸோ அது இருந்தால் இங்கே விட்டுவேன். அண்ட் another one is Italia. இது கூட ஃப்ரிட்ஜ் மேக்னெட் இல்லை, இருந்தால் அது கூட ஒட்டலாம். ஸ்டிக்கர் கம் போட்டு ஃபஸ்ட் இதை ஒட்டிட்டு அப்புறம் இங்கே ஒட்டலாம். பட் இது ரெண்டும் மிஸ்ஸிங் இப்போ எங்கள் கண்ட்ரியில். பாலி இது உடஞ்சிது. ஸோ அது எடுத்து வச்சுருக்கேன். ஸோ திஸ் இஸ் ஹவ் இட் லுக்ஸ் காய்ஸ். இவ்வளோ ஃப்ரிட்ஜில் இவ்வளோ வச்சுருந்தா நம்ம எப்போவுமே இப்படி ஃபோர்ஸாக ஓப்பன் பண்ணும்போது சிலது கொஞ்சம் நாள் ஆகிட்ட பிறகுனா வந்துடுங்களா இப்படி இது அப்படியே இப்படி என் பையன் இப்படி திறப்பான். இப்படி திறந்து இப்படி மூடிட்டு போவான். அப்போ ஆடி கீழே விழுந்துடும் நிறைய. அந்த ரீசன்னால ஸ்டார்டிங் எடுத்தேன். அப்புறம் துடைக்கணும் பாருங்கள். எப்படா நம்ம ஃப்ரிட்ஜ் துடைக்கணும்னா இதெல்லாம் எடுக்கணும். அது துடைக்காமல் நம்ம எவ்ரிடே செய்ய முடியாது அந்த வேலை. ஸோ நான் என்ன பண்ணுவேன், ஒன்று நான் இப்படி எடுப்பேன். இப்படி எடுத்து இந்த ஏரியாவை துடைப்பேன், திருப்பி இப்படி வைப்பேன். அந்த மாதிரி எடுத்து தொடச்சி நிறைய கீழே விழுந்து போய் ஒடிஞ்சிருக்குது. ஸோ எல்லா இடத்தையும் துடைக்க முடியாது. அப்போ நான் சும்மா இப்படி டஸ்ட் அடித்து நிறைய இது பண்ணியிருக்கேன். எல்லாம் கீழே விழுந்து ஒடிஞ்சிடும். அதனால எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சிட்டோன்னா எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிச்சு. அதுக்கப்புறம் இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது. க்ளீன் எல்லாம் பண்ணிட்டு பிறகு இன்னும் ஒன்றுமே இல்லாமல் க்ளீனாக இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்குது துடைக்கிறதுக்கெல்லாம். அப்படின்றதுனால அப்படியே வச்சுட்டு இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ்லாம் எடுத்துட்டேன். அண்ட் ஐ திங்க் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது இட்ஸ் அவுட் ஆஃப் ஃபேஷன் நான் நினைக்கிறேன். I don't know if someone is using it. Just கவனிச்சுக்கோங்க. ஸோ அப்புறம் நம்ம இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டை வெளியே எடுப்போம் பாருங்க. இப்படி எடுக்கும்போது நிறைய ஸ்க்ராச்சஸ் வந்துடும் ஃப்ரிட்ஜில். யூ குட் சி லாட் ஆஃப் ஸ்க்ராச்சஸ். நம்ம துடைக்கும் போது இப்படி எடுக்கும் போது அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது சம்டைம்ஸ் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ நம்ம இப்படி இழுத்தோன்னே இப்படி ட்ராக் பண்ணும். யூ சி இங்கே இப்போவே வந்துச்சு ஒரு ஸ்க்ராச்சஸ் காட்டுறாருங்க உங்களுக்கு. இங்கே எடுத்ததுனால இந்த 2 ஸ்பாட் கரெக்டாக இங்கே வச்சோன்னே இங்கேருந்து அப்படியே இப்படி இழுத்தவொடனே இங்கே 2 ஸ்க்ராட்ச் வந்துடுச்சு. ஸோ என் ஃப்ரிட்ஜு முதல்ல நிறைய அது மாதிரி ஸ்க்ராட்ச் வந்தது எனக்கு அவ்வளோவா பிடிக்காதுன்றதுனால தான் இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். அண்ட் திஸ் இஸ் அ தாஜ்மஹால். பெங்களூரில் வாங்கினேன் நான். ஐ விஷ் டு கோ விசிட் திஸ் பிளேஸ் ஒன் டே அண்ட் ஐ லவ் டு see this Taj Mahal. Whatever said and done, still I love it. And one of my favorite place in India. நான் இது வரைக்கும் போனதில்லை, ஒரு நாள் போகணுன்னு ரொம்ப ஆசை வச்சுருக்கேன். பார்ப்போம். ஸோ இந்த சைடு ஃபுல்லாக நார்மலாக இங்கே லோக்கலில் வாங்கின மேக்னெட்ஸு. And இந்த சைட்லெல்லாம் கம்ப்ளீட்லி கண்ட்ரீஸ். California, Ireland, Germany, இதுவும் ஜெர்மனி. அண்ட் திஸ் ஒன் இஸ் பாலி. பாலியில் நிறைய ஃப்ரெண்ட்ஸு அப்பப்போ போவாங்க ஹாலிடேக்கு. அவங்கெல்லாம் எனக்கு வாங்கி வந்து கொடுத்துருக்காங்க. நான் போனதில்லை இது வரைக்கும் பாலிக்கு. எப்போவுமே என் ஹஸ்பண்ட் எப்படின்னா கேட்பார் ஹாலிடேக்கு பாலிக்கு போகலாமா அப்படின்ட்டு. ஏன்னா இங்கேருந்து பாலி ரொம்ப கிட்ட. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ட்டு வேணாம் பாலிக்கு போகிறதுக்கு. பட் ஐம் திங்கிங் ஒன் டே அங்கே கோயிலெல்லாம் நிறைய இருக்குதுன்னு சொன்னாங்க, ஹிந்துஸ் கோயில். அதை போய் பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ லெட்ஸ் see how it goes. ஸோ நிறைய இந்தோனேஷியா அதோட இருக்கும். ஸோ இது எல்லாம் ஃப்ரெண்டு போயிட்டு அவங்க வாங்கி வந்து கொடுத்தது. ஸோ திஸ் ஒன் இஸ் லண்டன் அண்ட் திஸ் ஒன் இஸ் மொரிஷியஸ்.
யார் போய் வாங்கிட்டு வந்தாங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. மேபி அ ஃப்ரெண்ட், டோன்ட் ரிமெம்பர் ஹூ. அண்ட் திஸ் ஒன் எல்லாம் பாதி என் ஹஸ்பண்ட் போனது, மீதி வந்து ஃப்ரெண்ட்ஸ் போனது. ஸோ இது வந்து பீஜிங் என் ஹஸ்பண்ட் போனார். ஸோ லண்டன் அவர் அங்கேயே இருந்தார் ரொம்ப வருஷமாக. ஸோ அவர் போகும்போதெல்லாம் மறந்து அவர் வாங்கிட்டு வந்தாரா என்ன தெரியாது, அந்த சைட்லேருந்து எனக்கு நிறைய முறை வாங்கிட்டு வந்திருக்காரு. 1 2 அண்ட் லண்டன் அவ்வளோதான். அண்ட் தென் திஸ் இஸ் கேன்பரா. என் பையன் வந்து ஸ்கூல் ட்ரிப்புக்கு இங்கே பார்லமெண்ட்டுக்கு போனாங்க, ஹவுஸ்க்கு. இந்த பார்லமெண்ட் அப்போ வந்து இங்கே எக்ஸ் பிரைம் மினிஸ்டர் கெவின் ரட்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இன்வைட் பண்ணி இவங்க போனாங்க. என் பையன் ஸ்கூலில் வந்து கெவின் ரட்டோட ரிலேட்டிவ் ஒருத்தர் இருந்தாங்க, பசங்க யாரோ படிச்சுருந்தாங்க. அவங்க மூலியமாக இவங்க வந்து கேபிட்டல் ஆஃப் ஆஸ்திரேலியா கேன்பராக்கு போயிட்டு விசிட் பண்ணிவிட்டு வந்தான். அப்போது அங்கே போய் என் பையன் வாங்கிட்டு வந்தான் இது. ஸோ அந்த ரிமெம்பரன்ஸு. அண்ட் திஸ் இஸ் சில்லி அண்ட் ஹுவாய். இது க்ரீஸு. ஆஸ் ஐ செட், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கண்ணு. முதல்ல நான் அந்த ஸ்பாட்டில் தான் அதை வச்சுருந்தேன். 2 டோர் திறக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும் அப்படி பார்க்குறதுக்கு. அண்ட் இப்போ எடுத்து வச்சுட்டேன். வாட் டு யூ திங்க் காய்ஸ்? ரெண்டும் ஒரே ஸ்டைலில் இருக்குது. மேபி இந்த பக்கம் இருந்திருந்தா இந்த கண்ணு ரொம்ப நல்லா இருந்திருக்கும். பட் நல்லா இருக்குல்ல, சூப்பராக. ஸோ அந்த க்ரீஸோட இதெல்லாம் கண்ணு அவங்களுக்கு ரொம்ப இது பண்ணுவாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்துச்சு க்ரீஸ்காரங்க இங்கே, அவங்க கொண்டு வந்தாங்க இது. ஸோ எனக்கு அந்த மாதிரி ப்ரேஸ்லெட் எல்லாம் கொடுத்தாங்க. இதில் கார்லெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு, கார்லலாம் நம்ம மாட்டி வைப்போம் இல்லைங்களா ஃப்ரண்ட்டில், அந்த மாதிரி அவங்க வந்து இந்த இந்த கண்ணை வச்சுருப்பாங்க. எப்பொழுதும் அவங்களுக்கு கண் படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க நம்ம ஊர் மாதிரியே தான் வந்து அவங்க நிறைய இந்த சாங்கியம் எல்லாம் பார்ப்பாங்க. ஸோ அந்த ஃப்ரெண்டு வந்து நிறைய பார்ப்பாங்க இந்த மாதிரி. நம்ம எல்லாம் சொல்லுவோம் தெரியுங்களா, வெளியே போகக்கூடாது, கண்ணு பட்டுரும், அந்த மாதிரி எல்லாம் அவங்களும் அதெல்லாம் ரொம்ப பார்க்குறாங்க. ஸோ அவங்க வாங்கினது எனக்கு இதை வந்து கண்ணு டிஸ்ட்ரி படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அந்த ப்ரேஸ்லெட்டும் அது எங்கே போச்சுன்னு தெரில, ப்ரேஸ்லெட்டு. பட் திஸ் மேக்னெட் ஐ ஆம் கீப்பிங் இட் ஸ்டில். ஸோ திஸ் இஸ் கேனடா. அங்கே என் ஹஸ்பண்ட் போனார். டப்ளின், மலேசியா, சிங்கப்பூர் வந்து நம்ம வீடு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். எங்கேயும் வெளியே போக மாட்டேன் சிங்கப்பூரில் அதிகமாக. பட் வந்து இங்கேருந்து சிங்கப்பூருக்கு போயிட்டு சிங்கப்பூர்லேருந்து தான் இந்தியாவுக்கு வருவோம் எப்பொழுதும். ஸோ சிங்கப்பூரில் போய் 1 day 2 days ஸ்டே பண்ணிவிட்டு அப்புறம் இந்தியாவுக்கு போவோம். ஸோ அதனால் வந்து அங்கே வாங்கின ரிமெம்பரன்ஸ் இது. சிங்கப்பூர் நிறைய இருக்கும் அந்த மாதிரி. 1 2 and maybe another one. Singapore, I don't know where it is. அது ஒன்று. தென் நியூசிலாந்து இது. ஸோ மதீனா. அண்ட் திஸ் இஸ் ஆஸ்திரேலியா. இது வந்த புதுசில் பாருங்கள், இது போயிட்டு ஓன் அவுட் ஆகிட்டுருக்கு. அப்போ தான் வந்து ஸ்டார்டிங் கலெக்ஷன் ஸ்டேஜ் இது. ஸோ ஆஸ்திரேலியா பிக்சரை பார்த்து ஐயோ ஆஸ்திரேலியாவோட மேக்னெட் அப்படின்னு வாங்கிட்டேன். அப்புறம் தெருவுக்கு ஆஸ்திரேலியா மேக்னெட்ஸ் விற்றுன்னு இருப்பாங்க, நிறுத்திட்டேன் வாங்காமல். ஸோ ஓன் அவுட் ஆகிட்டுருக்கு. அண்ட் திஸ் இஸ் அகெயின் நியூசிலாந்து பாட்டில் ஓப்பனரு வித் அ மேக்னெட்டு. அழகாக இருக்கு பாருங்க. ஸோ ரெண்டுக்கும் யூஸ் ஆகும்ன்ட்டு பாட்டில் ஓப்பன் பண்ணோன்னாலும் பியர் பாட்டில் அந்த மாதிரி எல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு இது. Then husband got, and this is another one, London. Hope இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். Thanks for watching and see you in my next vlog. Until then, bye bye, take care, peace, stay safe everyone, people.